ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பௌமவாசரம், அதாவது செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் கூடிய சுபதினம் பௌமாஸ்வினி அப்படின்னு அழைக்கப்படுறது. இது வருடம் ஒன்று அல்லது இரண்டு தடவையே சம்பவிக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு இந்த புண்ணிய தினத்துல அம்பாளை நினைத்தாலோ அர்ச்சனை ஆராதனை செய்தாலோ கோட்டி புண்ணியம் கிடைக்கும். ஸ்ரீ மகா பெரிவா பக்தர்கள்ட்ட இந்த பௌமாஸ்வினி தினத்துல அம்பாளை ஆராதனை பண்ணா ரொம்ப விசேஷம், தவறாம எல்லாரும் அம்பாளை ஆராதனை பண்ணுங்க, சுபிக்ஷமா இருப்பேன், கோட்டி புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்வாளாம். அதனால நாம இந்த புண்ணிய தினத்துல தேவி அதர்வ சீர்ஷம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீ தேவி உபனிஷத் பார்க்கலாம். மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் தேவி அதர்வ சீர்ஷம். இந்த பௌமாஸ்வினி புண்ணிய தினத்துல அவசியம் பாராயணம் செய்ய வேண்டிய ஒரு ஸ்தோத்திரம். இது சிறந்த பலன் தரக்கூடியது. இன்றைய தினத்துல தேவியின் தோற்றத்தை பார்த்து வியந்த தேவர்கள் யார் நீன்னு கேட்டதாகவும், தேவி அதற்கு பதில் சொல்லும் விதமாக தானே பிரம்மஸ்வரூபம், பிரகிருதி, தானே ஆனந்தம், விஞ்ஞானம், பஞ்சபூதமாக இருப்பதாக சொல்றா. அதே சமயம் இவைகளுக்கு எதிர்மறையான, அதான பிரம்மத்துக்கு எதிர்மறையான அப்ரம்மம், அவிஞ்ஞானம், அபஞ்சபூதம், அதுவாக இருப்பதும் நானே அப்படின்னு சொல்றா. ருத்ர வசுக்கள், ஆதித்ய தேவர்கள், விஸ்வதேவர்களின் தேஜஸ், மித்ரன், வருணன், அக்னி, அஸ்வினி தேவர்கள் இருவர், அதாவது தேவர்கள் அனைவரின் சக்தியும் நானே அப்படின்னு சொல்லவும், தேவர்கள் அவளை வணங்கி நமோ தேவியை மகாதேவியை சிவாயை சததம் நமக, நம பிரகிருத்தியை பத்ராயை நியதா பிரணதா ஸ்மதாம் அப்படின்னு சொல்லி துதிக்கிறார்கள். இந்த சூக்தம் அதர்வ வேதத்துல மிக முக்கியமான ஒன்று. துர்கா சப்தசதிக்கு முன்னாடி இதை பாராயணம் செய்வது வழக்கம். இதை யார் ஒருவர் பாராயணம் செய்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்கள் ஸ்ரீ தேவியின் அருளால் மிக பெரிய கஷ்டங்களிலிருந்தும் தப்பிக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்தோத்திரத்தை காலையில் ஜபிப்பதன் மூலம் முந்தைய இரவில் செய்த பாபங்கள் விலகும். இதை மாலையில் பாடினால் பகலில் செய்த பாபங்கள் நீங்கும். இந்த துதியை தினமும் காலையிலும் மாலையிலும் யார் ஒருவர் பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். துரிய சந்தியாவின் போது இரவில் யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு வாக் சித்தி, அதாவது பேச்சு சக்தி கிடைக்கிறது அப்படின்னும், இதை தொடர்ந்து பாராயணம் செய்வதன் மூலம் ஒருவர் அகால மரணத்திலிருந்து தப்பிக்கிறார் அப்படின்னும் இந்த ஸ்தோத்திரத்தோட பல ஸ்ருதியில சொல்லப்பட்டிருக்கு. நாமும் இந்த அபூர்வமான புண்ணியமான பௌமாஸ்வினி தினத்துல இந்த தேவி அதர்வ சீர்ஷம் என்னும் தேவி உபநிஷத் சொல்லி அம்பாளை துதித்து சகல சௌபாகியமும் பெறுவோம். தேவி உபநிஷத் பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த பௌமாஸ்வினி தினம் ஸ்ரீ நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் விசேஷமான தினம். அதனால நரசிம்மருக்கு உண்டான மூல மந்திரமும் யோக நரசிம்மரோட முக்கியமான மந்திரமும் பார்த்துட்டு நம்ம தேவி உபநிஷத் பார்க்கலாம். லக்ஷ்மி நரசிம்ம மூல மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் ரத்யம் ரத்யம் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் ரத்யம் ரத்யம் நமாம்யகம். இந்த மூல மந்திரம் 32 முறை பாராயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் ரிண விமோச்சன நரசிம்ம ஸ்தோத்திரம் பாராயணம் செய்தாலும் மிகவும் விசேஷம். இந்த நரசிம்ம மந்திரத்தை பாராயணம் செய்ய கடன் மற்றும் நோய் நொடிகள் தீரும். இந்த நாள் செவ்வாய் தோஷத்தை போக்குகின்ற நாள், பூமி லாபம் தருகின்ற நாள். சொந்த வீடு வாங்க முடியாதவர்கள் இந்த நாளில் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல பூமி லாபம் கிடைக்கும். விரைவில் அவர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யோக நரசிம்மர் படத்தை வைத்து நெய் தீபமேற்றி பானகம் வைத்து நைவேத்தியம் செய்தால் நம் வாழ்வில் வரும் இன்னல்கள் உடனே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம யோக நரசிம்மர் மந்திரம் பார்க்கலாம். சிம்ஹமுகி ரௌத்ர ரூபிண்யாம் அபய ஹஸ்தாங்கித கருணா மூர்த்தி சர்வ வியாபித்தம் லோக ரக்ஷகம் பாவ விமோச்சன துரித நிவாரணம் லக்ஷ்மி கட்டாட்சம் சர்வாபீஷ்டம் அநேகம் தேகி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பிரபு பயங்கரமான உருவமும் சிங்க முகமும் உடையவரே, கருணை நிரம்பியவரே, அபயம் காக்கும் கரத்தினை உடையவரே, உலகை காக்கும் பொருட்டு எங்கும் நிறைந்த பெருமானே, எங்களது பாபங்களை உடனடியாக களைந்து நலம் தருபவரே, எங்களது அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்ற அன்னை லக்ஷ்மியின் அருளை எங்களுக்கு குறைவில்லாமல் அளித்து அருளும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். இந்த பௌமாஸ்வினி புண்ணிய தினத்துல ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் யோக நரசிம்மரை மனதில் பிரார்த்தித்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி பலன் பெறுவோம். நாம இப்போ தேவி அதர்வ சீர்ஷம் என்னும் தேவி உபனிஷத் பார்க்கலாம். ஸ்ரீ தேவி அதர்வ சீர்ஷம், தேவி உபனிஷத்.
ஸ்ரீ கணேஷாய நமஹ. சர்வே வை தேவா தேவீம் உபதஸ்துஹு. காசி த்வம் மகா தேவீதி சாப்ரவீதகம் ப்ரஹ்ம ஸ்வரூபிணி. மத்த ப்ரக்ருதி புருஷாத்மகம் ஜகத் ஷூன்யம் ச ஷூன்யம் ச. அகமானந்தானந்தோ அகம் விஜ்ஞானா விஜ்ஞானே. அகம் ப்ரஹ்மா ப்ரஹ்மணி த்வே ப்ரஹ்மணி வேதிதவ்யே இதி சாதர்வணி ஸ்ருதிஹ. அகம் பஞ்சபூதானி அகம் பஞ்ச தன்மாத்ராணி அகமகிலம் ஜகத். வேதோஹம வேதோஹம் வித்யாஹம வித்யாஹம் அஜாஹமனஜாஹம் அதஶ்சோர்த்வம் சதிர்யக்ஷா. அகம் ருத்ரேபிர்வசுபிஷ்சராமி. அகமாதித்யைருதவிஷ்வதேவைஹி. அகம் மித்ராவருணாவுபௌ பிபர்மி. அகமிந்திராக்னி அகமஸ்வினாவுபௌ. அகம் சோமம் த்வஷ்டாரம் பூஷணம் பகம் ததாமி. அகம் விஷ்ணுமுருக்ரமம் ப்ரஹ்மாணமுத ப்ரஜாபதிம் ததாமி. அகம் ததாமி த்ரவிணம் அஹவிஷ்மதே சுப்ராவ்யே யஜமானாய சுன்வதே. அகம் ராகீ சங்கமணி வசூனாம் சிகிதுஷீ ப்ரதமாய ஜ்ஞியானாம். அகம் சுவே பிதரமஸ்ய மூர்தன் மமயோனிரப்ஸ்வந்த சமுத்ரே. யயேவம் வேதா சதைவீம் சம்பதமவாப்னோதி. தே தேவா அப்ருவன். நமோ தேவியை மகாதேவியை சிவாயை சததம் நமக. நம பிரகிருத்யை பத்ராயை நியதா பிரணதாஸ்மதாம். தாம் அக்னிவர்ணாம் தபசாம் ஜ்வலந்தீம் வைரோச்சனீம் கர்ம பலேஷு ஜுஷ்டாம். துர்காம் தேவீம் சரணம் பிரபத்யாமகே சுரான் நாசயித்யைதே நமக. தேவீம் வாசம ஜனயந்த தேவாஹ தாம் விஸ்வரூபா பசவோ வதந்தி. சாணோ மந்திரேஷ மூர்ஜம் துஹானா தேனுர்வாகஸ்மானுபசுஷ்டுதைதோ. காலராத்ரீம் ப்ரஹ்மஸ்துதாம் வைஷ்ணவீம் ஸ்கந்த மாதரம் சரஸ்வதீம் அதிதிம் தக்ஷ துஹிதரம் நமாம. பாவனாம் சிவாம் மகாலக்ஷ்மியை ச வித்மகே சர்வ சக்தியை ச தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். அதிதேர்ஹ்ய ஜனிஷ்ட தக்ஷயா துஹிதா தவ தாம் தேவா அன்வஜாயந்த பத்ரா அமிருத பந்தவஹ. காமே யோனிஹ் கமலா வஜ்ரபாணிஹ குஹா ஹம்சா மாதரிஷ்வா ப்ரமிந்திரஹ. புனர்குஹா சகலா மாயயா ச ப்ருதக் க்லேஷா விஸ்வ மாதாதி வித்யாஹ. ஏஷாத்மசக்திஹ ஏஷா விஷ்வமோஹினி பாஷாங்குஷதனுர்பாணதரா. ஏஷா ஸ்ரீமகாவித்யா யயேவம் வேதா சசோகம் தரதி. நமஸ்தே பகவதி மாதரஸ்மான் பாஹி சர்வதஹ. சைஷா வைஷ்ணவ்யஷ்டௌ வசவஹ. சைஷைகாதஷ ருத்ராஹ. சைஷா த்வாதஷாதித்யாஹ. சைஷா விஷ்வே தேவாஹ. சோமபா அசோமபாஶ்ச. சைஷா யாது தானா அசுரா ரக்ஷாம்சி பிஷாச்சா யக்ஷா சித்தாஹ. சைஷா சத்வரஜஸ்தமாம்சி. சைஷா ப்ரஹ்ம விஷ்ணு ருத்ர ரூபிணி. சைஷா ப்ரஜாபதீந்திர மணவஹ. சைஷா கிரஹ நக்ஷத்ர ஜோதி கலா காஷ்டாதி விஸ்வரூபிணி. தாமகம் பிரணௌமி நித்யம் பாபாபஹாரிணீம் தேவீம் புக்தி முக்தி பிரதாயினீம் அனந்தாம் விஜயாம் சுத்தாம் சரண்யாம் சிவதாம் சிவாம். வியதீகார சம்யுக்தம் வீதிஹோத்ர சமன்விதம் அர்தேந்துலசிதம் தேவ்யா பீஜம் சர்வார்த்த சாதகம். ஏவமேகாக்ஷரம் மந்த்ரம் யதய சுத்த சேதஸஹ த்யாயந்தி பரமானந்தமய ஞானாம்புராஷயஹ. வாங்மாயா ப்ரஹ்ம சூஸ்தஸ்மா ஷஷ்டம் வக்த்ர சமன்விதம். சூர்யோ வாம ஸ்ரோத்ர பிந்துஹு சம்யுக்தாஷ்டா த்ருதீயகம். நாராயணேன சம்மிஷ்ரோ வாயுஷ்சாதார யுக்ததஹ.
விச்சேனவர்ணகோர்ணஸ்யோ மகதானந்ததாயகஃ ஹ்ருத்புண்டரீக மத்யஸ்தாம் ப்ராதஃ சூர்யசமப்ரபாம் பாஷாங்குஷதராம் சௌம்யாம் வரதாபயஹஸ்தகாம் த்ரிநேத்ராம் ரக்தவசனாம் பக்தகாமதுஹம் பஜே பஜாமி த்வாம் மகாதேவி மகாபயவிநாஷினி மகாதாரித்ர்யஷமணீம் மகாகாருண்யரூபிணீம் யஸ்யா ஸ்வரூபம் ப்ரஹ்மாதயோ ந ஜானந்தி தஸ்மாதுச்யதே அக்ஞேயா யஸ்யா அந்தோ ந லப்யதே தஸ்மாதுச்யதே அனந்தா யஸ்யா லக்ஷ்யம் நோபலக்ஷ்யதே தஸ்மாதுச்யதே அலக்ஷ்யா யஸ்யா ஜனனம் நோபலக்ஷ்யதே தஸ்மாதுச்யதே அஜா ஏகைவ சர்வத்ர வர்த்ததே தஸ்மாதுச்யதே ஏகா ஏகைவ விஸ்வரூபி தஸ்மாதுச்யதே நைகா அத ஏவோச்யதே ஆக்ஞேயா அனந்தா லக்ஷ்யா ஜைகா நேகா மந்த்ராணாம் மாத்ருகா தேவி சப்தானாம் ஞானரூபிணி ஞானானாம் சின்மயாதீதா சூன்யானாம் சூன்யசாட்சினி யஸ்ய பரதரம் நாஸ்தி சைஷா துர்கா பிரகீர்த்திதா தாம் துர்காம் துர்கமாம் தேவீம் துராசார விகாதினீம் நமாமி பவபீதோகம் சம்சாரார்ணவதாரிணீம் இதமதர்வசேஷம் யோதீதே சபஞ்சாதர்வசேஷ பலமவாப்னோதி இதமதர்வசேஷம் அஜ்ஞாத்வா யோர்ச்சாம் ஸ்தாபயதி சதலக்ஷம் ப்ரஜப்த்வாபி நார்ச்சா சுத்திஞ்ச விந்ததி சதமஷ்டோத்தரம் சாஸ்ய புரஷ்சர்யா விதி ஸ்மிருதஃ தசவாரம் படேத்யஸ்து சத்யஃ பாபை ப்ரமுச்யதே மகாதுர்காணி தரதி மகாதேவ்யாஃ ப்ரசாததஃ சாயமதீயானோ திவசக்ருதம் பாபம் நாசயதி ப்ராதரதீயானோ ராத்ரிக்ருதம் பாபம் நாசயதி சாயம் ப்ராதஃ ப்ரயுஞ்ஜானோ பாபோ பவதி நிஷீதே துரிய சந்தியாயாம் ஜப்த்வா வாக்சித்திர் பவதி நூதனாயாம் பிரதிமாயாம் ஜப்த்வா தேவதா சாநித்யம் பவதி பௌமாஸ்வின்யாம் மகாதேவி சந்நிதௌ ஜப்த்வா மகாமிருத்யம் தரதி ச மகாமிருத்யம் தரதி பௌமாஸ்வின்யாம் மகாதேவி சந்நிதௌ ஜப்த்வா மகாமிருத்யம் தரதி ச மகாமிருத்யம் தரதி யஏவம் வேதா இத்யுபநிஷத் இதி தேவ்யதர்வசீஷம் சம்பூர்ணம் ஸ்ரீகுருப்யோ நமஹ.